அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு ஷான் கிச்சன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிக்கன் சவுதி மந்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் 1.25 கப் அரிசி எடுத்திருக்கேன், பாசுமதி ரைஸ். நான் யூனிட்டி அந்த பிராண்ட் எடுத்திருக்கேன். இதுதான் நல்லா இருக்கும். அரிசி வந்து இந்த மாதிரி நல்லா லென்த்தியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், ரைஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் பிரியாணிக்கு அரிசி எடுக்கும்போது நல்லா லென்த்தாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு தடவை தான் வாஷ் பண்ண போகிறோம். ஒரு தடவை வாஷ் பண்ணணும், அதுக்கு மேலே வாஷ் பண்ணிடாதீங்க, நல்லா இருக்காது, அரிசி உடஞ்சி போயிடும். இப்போ நான் வந்து இந்த மாதிரி லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டாலே போதும். பாருங்கள், இப்படி தான் வாஷ் பண்ணணும். போட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணக்கூடாது, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக வாஷ் பண்ணால் போதும். இந்த மாதிரி எடுத்து விட்டாலே அது அழகாக வந்துடும், அந்த அழுக்கெல்லாம் நல்லா வந்துடும். நம்ம தண்ணியை கீழே ஊற்றிட்டு இதில் தண்ணி பிடிச்சி ஊற வச்சிடலாம். ஒரு 1/2 hour இல்லைனா 1 hour நல்லா ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஊறட்டும். நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணிடலாம் மந்திக்கு. அதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், 2 பே லீஃப் அதாவது பிரிஞ்சி இலை 2 எடுத்திருக்கேன், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 7 ஏலக்காய் எடுத்திருக்கேன், 10 கிராம்பு எடுத்துக்கோங்க, 2 இன்ச் பட்டை, ஒரு காஞ்ச எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். இது வந்து சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும், இல்லைன்னா நீங்கள் அதை வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். அது செய்கிறது எப்படின்னா, உங்களுக்கு தேவையான லெமன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதை வந்து நம்ம 10 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துட்டு 10 நாள் வந்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துடணும். அதுக்கு 10 நாள் கழித்து காய வைக்கும் போது நம்மளுக்கு அதை அமைக்க பார்த்தோன்னா நல்லா அப்பளம் மாதிரி நொறுங்கி வரணும், அதான் கரெக்டானது. இதை நான் 3 நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். எண்ணெய் எதுவும் ஆட் பண்ணாமல் அப்படியே ப்ளெயினாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து மல்லி வந்து வெடிச்சு வரும், அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கணும். அப்படி இல்லைனா மல்லி எடுத்து நசுக்கி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அமுக்கும், நல்லா மொறுன்னு இருக்கும். அந்த டைமில் வந்தோடனே நீங்கள் ஆற வச்சு அரைச்சி எடுத்துடலாம். இதை வந்து நான் சீடு எடுத்துட்டேன், உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டு எலுமிச்சை பழத்தை போட்டுக்கோங்க. காஞ்ச எலுமிச்சை பழத்தை சேர்த்துக்கோங்க. அதில் உள்ள விதையை எடுக்காமல் நம்ம போட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து கசப்பாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். அதனால் அதை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து 2 நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், நல்லா வெடிச்சு வர வரைக்கும். ரெடி ஆகிடுச்சு. ஆற வச்சு நான் அரைக்க போகிறேன். இதை ஆற வச்சுட்டு அரைச்சிங்கன்னா தான் நல்லா வரும். பாருங்க, நல்லா ஆடி அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்க, நல்லா பவுடர் சூப்பராக வந்திருக்கு, ரெடி ஆகிடுச்சு. சவுதி மந்தி பவுடர், நம்ம செய்கிறதுக்கான சவுதி மந்தி பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் 2 பிஞ்ச் அளவு குங்குமம் பூ சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு 1 பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. அதில் வந்து நான் சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிக்க வச்சா சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள் லைட்டாக. இந்த டைமில் நான் 1 பிஞ்ச் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவு வரணும். நல்லா நீங்கள் வச்சுட்டே இருந்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, பரவாயில்ல, அது யூஸ் பண்ணலனாலும் பரவாயில்ல. இப்போ நான் 60 ml பட்டர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பட்டர் யூஸ் பண்ண விருப்பம் இல்லைன்னா நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம அரைச்சி எடுத்த பவுடரில் 3 டீஸ்பூன் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். இது பட்டர் இல்லைன்னா கீ யூஸ் பண்ணிக்கலாம், நெய் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது, அதோட டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். இப்போ நான் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த குங்குமப்பூ தண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். பாலில் ஊற வச்சிட வேணாம், தண்ணியில் ஊற வச்சா மட்டும் போதும். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதுதான் வந்து உங்களுக்கு நல்லா மெயினான மசாலாவே, இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதில் வந்து நான் 1/4 டீஸ்பூன் கடுக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். கடுக்காய் பவுடர் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், அது வாங்கி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கடுக்காயே விற்கும், அதை வந்து நீங்கள் நம்ம வறுத்தோம்ல மசாலா வறுக்கும் போது அதில் 1 பிஞ்ச் அளவு போட்டு நல்லா வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுடர் ஈஸியாக வந்துடும். அது எக்ஸ்ட்ரா இருக்க வந்து மசாலா வந்து நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி மசாலாவில் நல்லா சிக்கனில் அப்ளை பண்ணிக்கிறேன். நான் 4 சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா நம்ம தந்தூரிக்கு கட் பண்ணி வாங்குற மாதிரி நல்லா கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கோடு போட்டு வாங்கினா தான் நல்லா மசாலாலாம் உள்ளே போகும். நான் அப்ளை பண்ணிட்டேன், ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க, அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்துருவேன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் மிளகாய் தூளே சேர்க்கக்கூடாது, அதை சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டே வேறு மாதிரி போயிடும். இதில் வந்து நம்ம மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா பச்சை மிளகாய் அரைச்சி சேர்த்துக்கோங்க.
நான் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இதில் வந்து நல்லா பெரிய பெரிய பீஸா போட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் நிறைய பேருக்கு சமைக்கிறீங்கன்னா நல்லா சின்ன சின்ன பீஸா போட்டுக்கோங்க. அதை நம்ம வந்து 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் 1/2 கப் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வரட்டும். இதில் வந்து நீங்கள் எண்ணெய் சேர்க்குறா இருந்தாலும் சேர்க்கலாம், பட் அந்த டேஸ்ட் வராது. இதில் வந்து நான் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நார்மலாக நம்ம சமைக்கிற எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் 4 ஏலக்காய் 4 கிராம்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா இதோட ஃப்ளேவர்லாம் நல்லா நெய்யில் இறங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த டைமில் நான் பட்டை சேர்த்துக்கிறேன். 2 இன்ச் பட்டை சேர்த்துக்கோங்க. ரொம்ப போட்டக்கூடாது, பட்டை வாடை தான் அதிகமாக வரும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கினா தான் நல்லாயிருக்கும். இந்த டைமில் நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 3 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நீட்டாக கட் பண்ணி தான் சேர்த்துக்கணும். குட்டி குட்டியாக சாப் பண்ணிடக்கூடாது, நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வந்து அடிக்கடி கிண்டிகிட்டே இருக்காதீங்க, வெங்காயம் வதங்காது. அதனால் நல்லா கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு கிண்டினா தான் உங்களுக்கு அந்த ப்ரௌன் கலர் வரும். கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியாது, அந்த வெங்காயம் வேகிறது அப்படியே கண்ணாடி மாதிரி ஆயிரும். இது நல்லா ப்ரௌன் கலரில் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன் வெங்காயம் வேகிறதுக்காக. 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிட்டே வருது. இந்த டைமில் நான் இஞ்சி பூண்டு விழுது 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். போட்ட உடனே நல்லா கிளறிடணும், இல்லைன்னா அதை அடி பிடிச்சிரும். பாருங்கள், வெங்காயம் இந்த கலரில் இருக்கும்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல சவுதி மந்திக்கு பவுடர், அதில் நான் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்தாலும் சேர்க்கலட்டாலும் உங்களோட ஆப்ஷன். சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், பட் சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ நான் எந்த கப்பில் அரிசி எடுத்தனோ அந்த கப்பில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப் அரிசி 2 கப் தண்ணி எடுத்திருக்கேன். 1:2 எடுத்திருக்கேன். இது நல்லா கொதிச்சு வந்தோடனே மேலே இந்த மாதிரி நம்ம ஜல்லடை வச்சுட்டு 2 மணி நேரம் ஊற வச்சோலாம் அந்த சிக்கனை மேலே வச்சுக்கலாம். உங்ககிட்ட இந்த ஜல்லடை இல்லை, நீங்கள் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஜல்லடை இல்லாமல் நம்ம தண்ணி கொதிக்க வச்சுருந்தோம்ல, அது கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு வெயிட் பண்ணலாம். இதை நான் மூடி வச்சுக்கிறேன், என்கிட்ட இருக்கனால சொல்கிறேன். இதோட ஆப்ஷன் இன்னொரு ஆப்ஷன் நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். இதை நான் நல்லா வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் போல் வச்சுருக்கேன். தண்ணியும் நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. வெந்தால் போதும். மசாலாலாம் நீங்கள் வந்து வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, உள்ள சிக்கன் வெந்தால் போதும். இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். இது நல்லா கொதிச்சு வந்திருக்கு, நல்லா மசாலாலாம் சூப்பராக வந்திருக்கு. இந்த டைமில் நான் காஞ்ச எலுமிச்சப்பழம் 3 சேர்த்துக்கிறேன். நல்லா காஞ்சிருக்கணும், கொலன்னு இருக்கக்கூடாது, நல்லா காஞ்சதாக சேர்த்துக்கோங்க. இது போட்ட உடனே நல்லா 1 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், அப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இதை வந்து ஓப்பன் பண்ணிடாதீங்க, அப்படியே போட்டுக்கலாம். நம்ம இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்க, அரிசியை போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் நம்ம ஒரே ஒரு தடவை கிளறி விட்டால் போதும், அடிக்கடி கிளறாதீங்க, அரிசி உடஞ்சி போயிடும், அப்புறம் உங்களுக்கு அந்த லென்த் வராது. பாருங்க எப்படி நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம லைட்டாக கிண்டி விட்டால் போதும், ரொம்ப கிளறிடாதீங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்தோடனே நான் சொன்னல உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன், இது மேலே நீங்கள் சிக்கனை வச்சு 10 நிமிஷம் விட்டுருங்க, நல்லா வெந்து வந்துடும். உங்ககிட்ட ஜல்லடை இல்லைன்னா இந்த ஆப்ஷனை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து லைட்டாக அரிசி வந்தோடனே அது மேலே சிக்கனை வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வந்துடும். உங்ககிட்ட ஜல்லடை இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் பால் எடுத்துகிட்டு 1 பிஞ்ச் குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இதுவும் ஆப்ஷன் தான், உங்ககிட்ட இது இல்லைன்னா எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது வேண்டாம்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், பட் நான் அது டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறேன். இப்போ நான் ஒரு நான்ஸ்டிக் பேனில் 2 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஹீட் ஆகணுன்னே நம்ம வேக வச்சுருந்தோம்ல சிக்கன் வச்சுருந்தோம்ல அதை இதில் வச்சுக்கலாம். வச்சு மேலே மசாலா வேகிற வரைக்கும் நம்மளுக்கு வச்சா போதும், அதான் டைமிங்கே. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். உங்களுக்கு பக்காவான சவுதி மந்தி கிடச்சிரும், சூப்பராக வந்து கிடச்சிரும். நான் சொல்கிற டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா. இப்போ நல்லா வெந்துருச்சு, மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு, எதுவுமே நல்லா பச்சையாக இல்லை, நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது.
அந்த ப்ரௌன் கலர்லாம் வந்து நல்லா அரோமேட்டிக் ஸ்மெல் வருது. பாருங்க, இது மேலே நான் எடுக்கும் போது பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம லைட்டாக திருப்பி விட்டுடலாம். ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்ல சவுதி மந்தி, அது மேலே நம்ம வேக வச்சிருந்த சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக இது மேலே வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து மிடில் போர்ஷனில் மட்டும் இதை ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் நம்ம வச்சுருந்த பேலன்ஸ் சிக்கனையும் இது மேலே வச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் வச்சுட்டு உள்ளே அந்த கங்கு வச்சுருங்க. சார்கோல் உள்ளே வச்சுட்டு நம்ம பட்டர் இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். அந்த புகையோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதில் வந்து இந்த சார்கோல் தான் ஹைலைட்டே, அது இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். அந்த சார்கோல் வச்சு பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெடி ஆகிடுச்சு நம்ம ரெடி பண்ண சவுதி மந்தி. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நான் மேலே டெக்கரேஷனுக்காக முந்திரியை வறுத்து போட்டிருக்கேன். திராட்சை எதுவும் சேர்த்த வேண்டாம், ஏன்னா இனிப்பு வந்துடும். நீங்கள் முந்திரி வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பார்க்கும் போதே சூப்பராக இருக்குது. இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது போல் நம்ம சேனலில் நான் நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். அந்த டிஷ்ஷும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.